ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர்களில் வந்து ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வரும். அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, சவுண்டு நம்ம ஏற்றும்போது ஒரு மாதிரி சராசரான சவுண்டு வரும். இல்லைனா டக்குன்னு ஹை ஆகும், இல்லைனா விட்டு விட்டு சவுண்டு ஏறுற மாதிரி இருக்கும். ஒன்று இப்படி சவுண்டு வச்ச பின்னாடி விட்டு விட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது மேக்ஸிமம் பெரிய கம்ப்ளைண்ட்லாம் கிடையாது. இது மிக்சர் வச்சுருக்க நம்மளே இது சர்வீஸ்க்கு எடுத்துகிட்டு போகணுன்னு கிடையாது. இது நம்மளே சர்வீஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ட்ரோல் தான் பிரச்சனையாக இருக்கும். அது வந்து நம்ம கண்ட்ரோல்லாம் மாற்ற தேவையில்ல. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயில் கிடைக்கும் கடையில். இது வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் க்ளீன் பண்ணுற ஆயில். இது பார்த்திங்கன்னா தெரியும். இந்த ஆயில் விட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம். இது வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இப்போ எனக்கு இந்த மிக்சரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சேனல் மட்டும் இது அதிகமாக யூஸ் பண்ணதுனால இந்த கெயின் அட்ஜஸ்ட் பண்ணும்போதும் அப்புறம் இந்த லெவல் இது பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சரசரான சவுண்டு ஏறுது. அப்படியே வைக்கும்போது அப்படியே விட்டு விட்டு பாடுது. அதுக்கு வந்து நம்ம எப்படி இதை சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எந்தெந்த சுவிட்சு அந்த மாதிரி சரசரன்னு சவுண்டு வருதுன்னு ஃபஸ்ட்டு நல்லா செக் பண்ணிக்கணும். நம்ம அந்தந்த கண்ட்ரோலை மட்டும் அந்த ஆயில் விட்டு சரி பண்ணிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிக்சரில் இது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன் இந்த மிக்சரை பற்றி, இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. இதில் வந்து எனக்கு வந்து இந்த லெவலும் கெயினும் மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனை கொடுக்குது. அது மட்டும் எப்படின்னு நான் இப்போ இதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு அது எப்படி நம்ம ஆயில் விட்டு அந்த இதை சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் ஒரு சேனலை மட்டும் கழட்டி எடுத்துகிட்டேன். ஏன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது இப்படியே வச்சு நம்ம இதில் ஆயில் யூஸ் பண்ண முடியாது. இதை சேனலை கழட்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இது இப்போ கழட்டிட்டா மாட்ட முடியாது அப்படின்லாம் கிடையாது. இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். எல்லாமே இந்த ஸ்ட்ரிப் டைப்பு தான் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம சரி பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்து அப்படியே மாட்டிக்க வேண்டியது. கம்ப்ளைண்ட் வந்தாலும் இந்த மாதிரி ஆம்பிளிஃபயரில் இந்த மாதிரி மிக்சரில் வந்து ஈஸியாக நம்ம சர்வீஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா அந்த ஒரு சேனல் கம்ப்ளைண்ட் ஆகும். நம்ம எந்த சேனல் கம்ப்ளைண்ட் ஆகுதோ அதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி சர்வீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா லெவலுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. இப்போ நான் சொல்லி இந்த லெவலும் இந்த கெய்னர் சுவிட்சும் இதை வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இந்த கெய்னருக்கு வர்றது மட்டும் அந்த இது வந்துட்டு பிடுங்கிட்டுருக்கு தனித்தனியாக. பார்த்திங்கன்னா தெரியும். அதாவது இந்த காடி வந்து பார்த்திங்கன்னா சரியாக உட்காரல. அதான் இந்த கெய்னர் சுவிட்சில் வந்து ஃபால்ட் இருக்குது. இப்போ நம்ம வந்து இதுக்கு மட்டும் ஆயில் போட்டால் போதும். இந்த இதுக்கு வந்து இது பிடுங்கிருக்கு. அதாவது இதை மட்டும் வச்சு நல்லா டைட் பண்ணி விட்டால் அதை வச்சு அமுக்கி விட்டோம்னா இந்த கண்ட்ரோல் சரியாகிக்கிறோம். இதனாலையும் இப்படி திறந்துட்டு இருக்கனாலே அந்த வைப்பர் வந்து சரியாக அதில் உட்காராது. அதனால் அந்த மாதிரி விட்டு விட்டு படிக்கிற சவுண்டு வரும். இந்த இதில் இந்த மாதிரி மிக்சர் கழட்டி பார்க்குறதுனா இந்த மாதிரி சுவிட்சை நீங்கள் நல்லா சரி பண்ணி பார்த்துக்கோங்க. கண்ட்ரோலில் இந்த மாதிரி ஃபால்ட் வரும். இது ஏன் இந்த மாதிரி வருதுன்னா இது இப்படி தான் இருக்கும் மிக்சரில் இருக்கும்போது. இது எதனால் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சை வந்து நல்லா அப்படி அமுக்கி திருவாங்க. அப்படி திருகக்கூடாது. அப்படி திருகிறனால தான் இந்த மாதிரி சுவிட்சு உள்ளாக பிடுங்குது. சும்மா சாப்பிட்டு அப்படி திருகினோம்னா ஒரு பிரச்சனையும் வராது. இது அமுக்கிறதுனால தான் உள்ளே அந்த காடி பிடுங்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா இந்த காடியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அமுக்கி விட்டாச்சு. ஒரு சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இதை நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடலை நல்லா டைட்டாக க்ரிப் ஆகிக்குச்சு. எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா க்ரிப் பண்ணி விட்டாச்சு. இப்போ எல்லாத்தையுமே இதில் வந்து அமுக்கி விட்டாச்சு. இது எதுக்கு இந்த வெளியில் இந்த டப்பி போகிறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப் இருக்கும் 2 பக்கட்டும். இது வழியாக டஸ்ட் எதுவும் போயிடக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி கேப் கொடுக்குறாங்க. இப்போ அந்த லூஸாக இருந்த கண்ட்ரோல்லாம் சரி பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஆயில், அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஆயில் விடுறதுலையும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சொட்டெல்லாம் விடக்கூடாது. ரொம்ப கம்மியாக, அதாவது ஒரு குண்டூசியில் தண்ணி விடுச்சுன்னா எப்படி இருக்கும் அவ்வளோதான், அதை விட கம்மியாக தான் விடணும். இப்படி சுற்றும் போது பார்த்திங்கன்னா தெரியும் அந்த வைப்பரில் லைட்டாக நனைகிற அளவுக்கு பட்டுச்சுன்னா போதும். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அது சுற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா தெரியும் சின்னதாக இருக்கும். அதில் சின்ன சின்ன டஸ்ட்டு தூசி இருந்துச்சுனாலோ இல்லைனா அது வந்து ட்ரையாக இருந்துச்சுனால தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். மற்றபடி அது நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்கும். அதிகமாக யூஸ் பண்ணோம்னால அதில் ட்ரைனஸ் ஏற்படும். ஏற்படும் போது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு மாதிரி கரகரான்னு விட்டு விட்டு படிக்கிற மாதிரி சவுண்டு வரும். அதை நம்ம இதில் மேக்ஸிமம் தூசி போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இது வந்து அந்த ட்ரை ஆகினதுனால தான் அந்த பிரச்சனை. இதில் வந்து இப்போ நான் ஒரு குச்சி எடுத்துகிட்டேன். இதில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப கொஞ்சமான ஆயில் மட்டும் ஊற்றிக்கலாம். இது அப்படியே நம்ம அதில் சாய்ச்சி விட்டோம்னா இதில் ஆயில் நிறையா வடியும். இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம்.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப கொஞ்சமாக எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக, அதாவது அதில் லைட்டாக படுறது மாதிரி மட்டும் வச்சா போதும். இப்போ லைட்டாக நம்ம உள்ளே விட்டுக்கலாம். அப்படி லைட்டாக ஆயில் போட்டுவிட்டு இப்படி லைட்டாக 2 சுற்றி விட்டிங்கன்னா போதும், சரியாகிக்கிறோம். இந்த சைடு இந்த மாதிரி இதுலலாம் ஆயில் வடிகிற அளவுக்கு நம்ம போடக்கூடாது. லைட்டாக கொஞ்சமாக தான், அந்த வைப்பர் நல்லா தெரியும். இப்படி சுற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா 2 கம்பி மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதுதான் வைப்பர்னு பேர். அதான் சவுண்டு இன்க்ரீஸ் பண்ணும்போது அதான் அந்த ரெஜிஸ்டர் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுறது. அதை மட்டும் நம்ம கரெக்டாக போட்டுறணும், அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம நிறையா, இப்போ ஒரு சொட்டு இதில் ஊற்றிட்டோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நிறையா சரி தெரியாமல் நிறையா விட்டுட்டோம்னு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சவுண்டு கூட்டினாலும் கம்மி பண்ணாலும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அது கம்மி பண்ண முடியாது. அப்போ வந்து கண்ட்ரோல் நல்லா காய வச்சு அதை துடைக்கவும் முடியாது, அது வந்து ஆயிலுங்கிறதுனால. இந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா நம்ம புது கண்ட்ரோலில் தான் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன், ரொம்ப கம்மியான அளவில் விடணும். நம்ம இது எப்படி இதில் மூடி இதில் இப்படி ஊற்றுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, நம்ம அப்படியே ஊற்றிட்டோம்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சு வச்சு. சவுண்டை கம்மி பண்ண முடியாது. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஆம்பிளிஃபையர்லேயே நம்ம இந்த மாதிரி கரகரான சவுண்டு வந்துச்சுன்னா, அதாவது இந்த சுவிட்ச் வால்யூம் கண்ட்ரோலு, அப்புறம் வந்து இந்த ப்ரெஸ்ஸிங் டைப் சுவிட்ச் இருக்கும், இந்த மாதிரி சுவிட்சுக்கும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி இதுக்கும் போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதெல்லாம் மாட்டிக்கலாம். இப்போ இதில் இந்த மேலே இந்த டப்பி எடுத்து இது மாட்டிக்கலாம். இப்போ இதெல்லாம் மாட்டிட்டு இருந்த மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, நம்ம ஆயில் விட்டோன்னா அப்புறம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி எடுத்து அந்த பின்னாடி இந்த டப்பியெல்லாம் மாட்டிட்டு, இது நம்ம கலட்டுறனால எதுவும் ஃபால்ட் வந்துடுமா அந்த மாதிரிலாம் பயப்பட தேவையில்ல. இது வந்து பழைய மாடல் மிக்சர் தான் கொஞ்சம். இதில் இந்த ஸ்ட்ரிப்பு டைப்பு கொடுத்துருப்பாங்க, இந்த ஸ்ட்ரிப்பு எடுத்து சொருகிட்டு நம்ம இருந்த மாதிரி மாட்டிட்டோம்னா அவ்வளோதான், வேறு எதுவும் பயப்பட தேவையில்ல. இதை கலட்டுறதுனால எதுவும் ஆயிருமோ, சவுண்டு கம்மியாயிருமா அப்படிலாம் பயப்பட தேவையில்ல. இது நார்மலாக நம்ம ஆயில் ப்ராப்பராக விட்டுட்டு நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்த மாதிரி நீட்டாக மாட்டிட்டோம்னா ப்ராப்பராக ஆகிக்கிறோம், வேறு எந்த பிரச்சனையும் வராது. இதே மாதிரி தான் நம்ம ஆம்பிளிஃபையர், பவர் ஆம்பிளிஃபையர், இந்த மைக் ஸ்டேஜ் ஆம்பிளிஃபையர்லாம் பார்த்திங்கன்னா சுவிட்சு நிறையா இருக்கும். அதுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே அந்த ஆம்பிளிஃபையர் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் நிறையா இருக்கும், அதனால் டஸ்ட்டு அதிகமாக இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது முக்கியமாக இந்த ஆக்ஸ் வால்யூமெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம டவுன் பண்ணுறது ஏற்றுறது அந்த மாதிரி இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சரசரான சவுண்டு வர ஆரம்பிச்சிடும் கொஞ்ச நாளில். அது இந்த மாதிரி கண்ட்ரோல் மாற்றாமல் லைட்டாக ஆயில் விட்டோம்னா அது கொஞ்சம் நாளைக்கு நல்லா லைஃப் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆயில் வந்து கேட்பீங்க, இது எங்கே வாங்கினீங்கன்னு. இது வந்து எலக்ட்ரானிக்ஸ் கடையில் மேக்ஸிமம் நிறையா கடையில் இது கிடைக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-60 ரூபாயிலேருந்து கிடைக்குது. வேணால் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் பெரிய கடையில் கேட்டிங்கன்னா இந்த ஆயில் கண்ட்ரோல் க்ளீன் பண்ணுற ஆயில்னு கேட்டிங்கன்னா தெரியும். இல்லைனா இதை இப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இதை கடையில் காட்டினீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இதில் வந்து ஆம்ஸ்ட்ராங் சுவிட்ச் க்ளீனிங் ஆயில்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.